பொன்னியன் பீச்சுக்கு வந்து கிளம்பிட்டேன். எந்த இடத்துல மழை முடிச்சது? பாலக்காடுக்கு முன்னாடி. இன்னும் ஒரு 55 கிலோமீட்டர். காய்ஸ் இப்போ பார்த்தீங்கன்னா வல்லப்புள்ளா ஊர் வந்து 11.7 கிலோமீட்டர்ஸில் இருக்குதுங்க. மேலே வண்டி சிறுசுங்காட்டி எல்லா வகை பூந்து வந்துடுறாப்புல. பெரிய மழையாக வராமல் இருக்கணும் கடவுளே. இல்லைன்னா அப்புறம் கோபுரம் நிறுத்தி தான் கட்டணும். பாருங்க சே சூப்பர்லாம். சும்மா ஒரு 2-3 கிலோமீட்டருக்குள்ள அப்படியே மாறிடுது. பூராமே சிட்டிலேருந்து பூரா வில்லேஜ் ஏரியா மாதிரி அப்படியே மாறிடுது. பேங்காக்கு ரைடிங் ஷூ வாங்கினது ஒருத்தங்க நல்ல வேலை வாங்கிட்டேன். மழை தண்ணி நிறையா பூந்துட்டுதாட்டுக்குது. ஷூ பார்த்தீங்கன்னா வெயிட்டாக இருக்குது. எங்கேயாவது நிறுத்தி மாற்றுவோம் ஓரமாக. நாளையவே காணும் போகணும் அப்படின்னு தெரியலையா. ஷூ நனைஞ்சிருச்சுங்க. உள்ள பேண்ட்டு மூலிமா தண்ணி இறங்கி ஷூவே நனைஞ்சு போச்சு. சரி இன்னும் 60 கிலோமீட்டர் இருக்குது. காய்ஸ் இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே மம்மட்டம்பட்டின்னு ஊருக்கு வந்துட்டோங்க. ஊருக்கு ரீச் ஆகிட்டோம். இன்னும் ஒரு 55 கிலோமீட்டர் இருக்குதுங்க போகிறக்கு. மழை பார்த்தீங்கன்னா அங்கங்கே விட்டு தான் பெய்யுது. மழை ஆரம்பிச்சு மழையா இல்லை காய்ஸ். வலப்புலாலேருந்து லெஃப்ட்டுங்க. அந்த லெஃப்ட் எடுத்தோம்லாங்க, அங்கேருந்து ஒரு 600 மீட்டர்லேருந்து ரைட் எடுக்கணும்.
சொல்லுதுன்னே புரியுது. அநேகமாக இன்றைக்கி வண்டி அவ்வளோதான் நினைக்கிறேன். பூரா சேரும் ஜகதியமாயிரும் போது நான் வாட்டர் சர்வீஸ் பண்ணிக்குவோம் சார். இதெல்லாம் சேரும் ஜகதியமாக தான் இருக்கும் நம்புகிறேன். அப்படிதான் இருக்குது, ஏன்னா அப்படி தான் ஓட்டிகிட்டு இருக்கிறோம். நினச்சி பாருங்களேன், ரைன் லேயர் மட்டும் போட்டாலே உப்பசமாக இருக்கும்ல. ஜர்க்கின் போட்டு சரி ரைடிங் கியர் போட்டு அதுக்கு மேலே ரைன் லேயர் போட்டுருக்குறேன். அப்போ நினச்சி பாருங்கள் எப்படி இருக்குன்னு. ஆனால் இது கொஞ்சம் வெகுன்னு இருக்குது, ஏன்னா இங்கே கொஞ்சம் காற்று நல்லா வீசுறங்காட்டி வெகுன்னு இருக்குது. எலின்னு உள்ளெல்லாம் வெந்து போயிருக்கு. கிட்டத்தட்ட ஒரு 60 கிலோமீட்டர் இதே மாதிரி தான் போயிட்டுருக்குறோம். கேரளா வந்து குறைய சொல்ல முடியாதுங்க. த்ரில்லு, அட்வென்ச்சரு எல்லாம் மிக்ஸ் ஆனது தான். ஆஃப் ரோடிங் கூட அப்பப்போ வரும். அதுக்கு வேண்டிய நம்ம இங்கே வரலாம். கொப்பம்ங்கிற ஊருக்கு வந்துட்டோம். கைஸ் இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கொப்பம் கைஸ் இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கொப்பம் வளச்சேரி ரோட்டில் இருக்கிறோங்க. பிரிட்ஜ் கடையில் வரும் தண்ணி எப்படி ஓடுதுன்னு. வேறு ஏக்கரை கணக்கில் விவசாயம் தான். காய்ஸ் செயினை ஃபுல்லாக ட்ரை ஆகிடுதுங்க. வேறு வழியே இல்லாமல் செயின் லூப் இங்கே வாங்கியிருக்கிறேன். மோட்டல் தான் வாங்கியிருக்கிறேன். பார்க்கலாம். என்னாச்சுங்கன்னா ஒரு லோக்கல் செயின் போட்டங்காட்டி சீக்கிரம் வந்து ட்ரை ஆகி போகுது. சீக்கிரம் ட்ரை ஆகிறங்காட்டி பைக் ரூம்ங்கிற கடையில் தான் வாங்கினேங்க. இங்கே நேஷ்னல் ஹைவேங்களாம்மா, இது நேஷ்னல் ஹைவே 66ன்னு ஓட்டிருக்குது. ஏழு கிலோமீட்டர் கண்டினியூ பண்ணுறதாமா ஆட்டா சொல்லுது. கூகுள் ஆட்டா நார்மலாக
செயின் போட்டுட்டேங்க நான். செயின் ப்ராக்கெட் ஒரு 1500 ரூபாய்க்கு போட்டேன். இது புல்லட்டுக்கு அது 100 படி பார்த்தீங்கன்னா 3500 ரூபாய்க்கு வருங்க. அது பெரிய தப்பு பண்ணி போட்டேன். லோக்கல் ஒர்க் ஷாப்பில் விட்டோன்னா 1500 ரூபாய்க்கு மாட்டி கொடுத்துட்டாப்புல. இப்போ அது என்ன ஆகுதுங்கன்னா ஒரு 250 கிலோமீட்டரில் ஃபுல்லாக ட்ரை ஆகிடுது. ஃபுல்லாக ட்ரை ஆகிடுதுன்னா வரக்குன்னு சவுண்டு. உண்மையில எப்பவுமே எடுத்து வச்சுக்கணும். இந்த மாதிரி சீசனில் போனோம்னா கண்டிப்பாக தேவைப்படும். அதனால் நம்ம எடுத்து வச்சுக்கிறது தான் நல்லது இல்லைங்களா? அப்போ பாருங்க. ஓ பக்கம் வந்துட்டோம். பக்கம் வந்துட்டுங்கிறத இதுதான் அடையாளம். நானும் ரொம்ப தூரம் இப்போ வந்தாச்சு. ஏதாவது ரோடு வண்டியாவது டிஎன் வண்டி தெரியும்னு பார்த்தா ஒரு வண்டியும் கூட டிஎன் வண்டி தெரியல. நானுமே மிஸ்ஸஸ் ஸ்டூபிட் பாய் இந்த டிஎன் வண்டியில் போயிட்டுருக்குறோம். இது எல்லாம் கேஆர் வண்டி தான். ஒரு 20 கிலோமீட்டர் இருக்குதுங்க. 20 கிலோமீட்டர்ஸ். பாருங்க தண்ணி பரப்பளவை. அப்பா இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கரத்தூருங்கிற ஊர் வந்து ரீச் ஆகிட்டோம். இன்னொரு 10 கிலோமீட்டர் தாங்க இருக்குது இங்கேருந்து. கரத்தூர்லேருந்து ஒரு 10 கிலோமீட்டர் 12 கிலோமீட்டர் தான். கை வலிக்குது. கைஸ் பீச் ஏரியா வந்தாச்சுங்க. ஆனால் நம்மால் எங்கே இருக்கிற அப்படின்னு தெரியலையே. அலை அடிக்கிற சத்தம் பாருங்க. ஓ எங்கே இருக்கிறீங்க? அலை அடிக்கிற அந்த சாரல் மேலே அடிக்குதுங்க. பாருங்க அந்த பனி மூட்டை மாட்ட தெரியுதுங்களா உங்களுக்கு? பூரா மேலே தெரிக்குது. இங்கே பாருங்க செம்மங்க. ஃபுல்லாக கடல் தான். பட்டாசு ஓடுது. அங்கே பார்த்தா இங்கே தென்னந்தோப்பு வேற. சே உள்ள கொண்டு போய் பார்க்கலாமா? பார்ப்போம் எப்படி போகுதுன்னு பார்க்கலாம். ஏய் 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 அவ்வளோதான் கொஞ்சம் போயிடுச்சே. இத்தச்சோ டயர் வச்சுட்டு இது தள்ளிட்டு வரல. என்ன பண்ணுறது? மானக்கேடு. காய்ஸ் இது வந்து உள்ளியல் பீச்சுங்க. திருச்சூர்லேருந்து உள்ளே வரணும். அதாவது மொத்தமாக வந்து 158 கிலோமீட்டருங்க. பாலக்காட்லேருந்து
97 கிலோமீட்டர் வருது பாலக்காட்லேருந்து. கரெக்டாக 97 கிலோமீட்டருங்க. ரூட் எல்லாம் சூப்பராக இருக்கும். வரும்போதே நீங்கள் 3 4 பிரிட்ஜு வந்து கிராஸ் ஆகி தான் வருவீங்க. கடலோர பகுதி இந்த வியூ பாருங்கள். சூப்பராக இருக்குங்களா? அப்பா கண்ணு கெட்டின தூரம் வரைக்கும் கடலே தான். சுற்றி தென்னந்தோப்பு தான், தென்னை மரமே தான் ஃபுல்லாக. ஆஹா காய்ஸ், உன்னியல் பீச்சிலேருந்து கிளம்பியாச்சுங்க. அடுத்தது கோழிக்கோட் பீச்சுக்கு போகிறோம். ஏன்னா இங்கேருந்து 50 கிலோமீட்டர் தான், போகிற வழி தான். எனக்கு தெரிஞ்ச ஒரு 10 இல்லைன்னா இப்போ ஒரு 20 கிலோமீட்டர் சேர்ந்து வரணும்.